ஹலோ மக்களே, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடித்தமான 2 விதமான ஆரோக்கியமான பேன்கேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழமும் கோதுமை மாவும் வச்சு ஒரு பேன்கேக். இதுக்கு ஒரு வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கோங்க. 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட 1/2 கப் அளவு வெல்லத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். 1/8 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1/8 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. 1 கப்பு ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தனியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்தால் பால் வேணால் நீங்கள் திருப்பி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டாப்பிங்காக வந்து சாக்கோ சிப்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து நான் தோசை தவாவில் ஜஸ்ட் பட்டரால் ப்ரஷ் பண்ணி நம்ம நார்மலாக தோசை எப்படி விடுவோமோ அதே மாதிரி தான் விட்டு எடுத்திருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்காக விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டியான இந்த பேன்கேக் ரெடி ஆகிடும். அடுத்தது ராகி மாவும் கோகோ பவுடரும் வச்சு ஒரு டேஸ்டியான சாக்லேட் பேன்கேக் பார்க்க போகிறோம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு உருக்குன வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 3/4 கப்பு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பால் சேர்த்து இதெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் கலக்கிக்கோங்க. இது கூட 1/2 கப் அளவு ராகி மாவு, 1/4 கப் அளவு கோதுமை மாவு, 1/4 கப் அளவு கோகோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவு சேர்க்கலனாலும் பரவாயில்ல. அதுக்கு பதிலாக நீங்கள் ராகி மாவே வந்து 3/4 கப்பு சேர்த்து இதை பண்ணலாம். 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வேணும்னா கூட விட்டு அதே மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் கலக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட தவாவை வந்து ஃபுல்லாக பட்டர் வச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை யூஸ்வலாக எப்படி தோசை பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எப்போ பேன்கேக் பண்ணாலும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மூடி போட்டு மூடி குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸாக வந்த அப்புறமா நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். குழந்தைங்களை வந்து ஹெல்த்தியாக சாப்பிட வைக்க இந்த மாதிரி பேன்கேக்ஸ் வந்து ஒரு பெஸ்ட் வே. அதே மாதிரி அதிக நேரமும் எடுக்காமல் சீக்கிரமாக பண்ணிடலாம். இந்த 2 பேன்கேக்குமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.